வணக்கம் and welcome to Ray's Diary. எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கனடாவில் ஸ்னோ ஸ்டார்ம் வந்துச்சு. நம்ம சேனல் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நல்ல வின்டர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு கனடாவில். அண்ட் ஆல்ரெடி ஸ்னோ பற்றி 2-3 வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இது ரொம்பவே வித்தியாசமான வீடியோ. அண்ட் இன்னும் சொல்லணும்னா இது எங்களுக்குமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் பார்த்தது. அண்ட் இது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸும் கூட. ஸோ அதை தான் உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சோம். அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஸ்னோ ஸ்டார்ம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் வந்துச்சு எங்களுக்கு. ஸோ வரதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு அலர்ட் மாதிரி சொல்லிட்டாங்க, இது மாதிரி ஸ்னோ ஸ்டார்ம் வரப்போகுதுன்னு. ஸோ ஸ்னோ ஸ்டார்ம் வரனால இங்கே ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவும் விட்டுட்டாங்க. ஸோ அந்த மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்தது. ஸ்னோ ஸ்டார்ம் வர ஸ்டார்ட் ஆகிற அன்றைக்கி நல்ல ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. வெளியெல்லாம் போகவே முடியல, அவ்வளோ குளிர். அண்ட் டக்குன்னு அந்த ஸ்னோ ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது எங்களோட பேக்யார்ட். அண்ட் எங்கள் பேக்யார்ட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்னோவில் கவர் ஆகிடுச்சு. கீழே பாருங்கள், தரையே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் நல்ல ஸ்பீடாகவும் ஸ்னோ வர ஆரம்பிச்சிது. அப்புறம் இது எங்களோட ஃப்ரண்ட் யார்ட். ஆல்ரெடி எங்களோட ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இந்த ஃப்ரண்ட் யார்ட் இப்படி சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு. அண்ட் இந்த வீடியோ வெளியே போயிட்டனால எடுக்கவே முடியல, அவ்வளோ குளிர். பாருங்கள், இதெல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணிடுச்சு. அண்ட் ஆப்போசிட்டில் இருக்க வீடுங்களுமே பாருங்கள், அந்த கார்ஸ் எல்லாமே கவர் ஆகிடுச்சு. எங்களுக்கு இது பார்க்குறதுக்கு அவ்வளோ புதுசாக இருந்தது. அண்ட் பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பட் அங்கே ஆப்போசிட்டில் பாருங்கள், ஸ்னோ வர அவங்க அந்த ட்ரைவே பாத்வே எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளோ ஸ்னோ வரும்போது அவங்க க்ளீன் பண்ணுறாங்களேன்னு. பட் அந்த டைமில் க்ளீன் பண்ணுறதா நம்மளுக்கும் ஈஸி. சப்போஸ் இந்த ஸ்னோலாம் முடிஞ்சிட்டு ஒரு நாள் கழித்து நம்ம க்ளீன் பண்ணோன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அந்த ஸ்னோ எல்லாமே ரொம்ப ஹார்டாக சேஞ்ச் ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்மளால் க்ளீனே பண்ண முடியல. ஸோ அந்த ஸ்னோ ஃப்ரெஷ்ஷாக வரும்போதே நம்ம அந்த பாத்வே அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ரேயா தான் அந்த ஸ்னோவில் விளையாடிட்டுருக்கா. நான் தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ் விட்டுட்டனால செம்ம என்ஜாய்மெண்ட் ரேயாவுக்கு. எவ்வளோ குளிராக இருந்தாலும் அவள் போயிட்டு ஸ்னோவில் விளையாடிட்டு இருந்தா. ஸோ எங்களோட பாத்வே சுத்தமாக தெரியவே இல்லை. அண்ட் நாங்களுமே இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் அப்படியே கிளியர் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கப்புறம் கிளியர் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே பெரிய டாஸ்க். ஸோ ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ இன்ச்சஸ் ஆஃப் ஸ்னோ வந்திருக்குன்னு. இன்னுமே ஸ்னோ வந்துட்டே தான் இருந்துச்சு. அந்த கார் எல்லாமே ஆல்மோஸ்ட் கவர் ஆகிடுச்சு. வெளியே நடக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது நடக்கிறதுக்கே. இங்கே பாருங்கள் எவ்வளோ இன்ச்சஸ் ஆஃப் ஸ்னோ வந்திருக்குன்னு. அந்த இதுவே கவர் ஆகிடுச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. அண்ட் இங்கே இது கூட சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி கார்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப வெளியே போகாதீங்க அந்த ஸ்னோ ஸ்டார்ம் அன்னைக்கு. ஸோ நாங்கள் எங்கேயும் வெளியே போகல, பட் அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பிகாஸ் கார்ஸ்லாம் வெளியே போனால் கண்டிப்பாக ரோட்டில் ட்ரைவ் பண்ணவே முடியாது. ஸோ இப்போ நாங்களும் எங்களோட ட்ரைவ் எல்லாம் கிளியர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நிஜமாக சொல்கிறேன், இந்த குளிரில் அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறது கஷ்டமாக தான் இருந்தது. பட் அதே நேரத்தில் அது ஜாலியாகவும் இருந்துச்சு எங்களுக்கு. ஸ்னோவில் விளையாடிக்கிட்டே அதெல்லாம் கிளியர் பண்ணுறது ஜாலியாகவும் இருந்தது. அப்புறம் ஸ்னோ ஸ்டார்ம்லாம் முடிஞ்சிட்டு அடுத்த நாள் எடுத்த வீடியோ இது. சன்லைட்டே வந்தாலும் ஒன்றும் பெருசாக தெரியல. இன்னுமே எங்கள் பேக்யார்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லாவே சன் வருது, பட் அது எதுவும் மெல்ட் ஆகிற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2-3 வீக்ஸ்க்கு அந்த பேக்யார்ட் ஃப்ரண்ட் யார்ட் எல்லாமே அப்படி தான் இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் ரேயா சூப்பராகவே என்ஜாய் பண்ண அந்த ஸ்னோவில். அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் எல்லாமே ரேயாவோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான். எவ்வளோ வெளியே போக வேணாம்னு சொன்னாலும் கேட்கல, நல்லாவே என்ஜாய் பண்ணா. ஸோ இதுதான் எங்களோட பேக்யார்ட், ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. அண்ட் அந்த வீட்டோட ரூஃப்லாம் பாருங்கள், எல்லாமே ஸ்னோவில் கவர் ஆகிடுச்சு.
அப்புறம் இந்த வீடியோட எண்டில் வந்து ரேயா ஸ்னோவில் விளையாடுறதெல்லாம் வீடியோ வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நான் அப்படியே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் யார்டும் காட்டுறேன். ஸ்னோ ஸ்டார்ம் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பாத்வே எல்லாமே வந்து நாங்கள் ஸ்னோ ஸ்டார்ம் அன்றைக்கி கிளியர் பண்ணது. ஸோ அதனால தான் இப்போ நல்லா கிளியராக இருக்குது. இதே நாங்கள் வந்து கிளியர் பண்ணாமல் விட்டுருந்தோன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அண்ட் இந்த ஸ்னோ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹார்டாகிடுச்சு. அண்ட் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த ஸ்னோ வரும்போதே நம்ம கிளியர் பண்ணுறதுங்கிறது வந்து அட்வைசபிள். ஸோ ஸ்னோ ஸ்டார்ம்லாம் வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அண்ட் இது எல்லாமே மெல்ட் ஆகிறதுக்கு இன்னுமே வீக்ஸ் ஆகும். அண்ட் இங்கே 2 நாள் ஸ்கூல் லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டதுக்கப்புறம் போனதுக்கப்புறமும் ஸ்கூல்லேயும் வந்து ரேயாக்கு ஒரே விளையாட்டு தான் ஸ்னோவில். ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட சும்மாவே இல்லை, செம்ம விளையாட்டு ஸ்னோவில். எவ்வளோ சன்லைட் வந்தாலுமே அது எதுவுமே வந்து நம்மளுக்கு ஃபீல் பண்ணவே முடியல. அவ்வளோ குளிராக இருந்துச்சு. பட் எவ்வளோ குளிர்னாலும் செம்ம விளையாட்டு ஸ்னோவில். ஸோ ரேயா வந்து அந்த வின்டர் ஜாக்கெட் அந்த பூட்ஸ்லாம் போட்டிருக்கனால அவளுக்கு கொஞ்சம் வார்மாக இருக்குது. ஸோ அவளுக்கு வந்து அந்த ஸ்னோவில் விளையாடும் போது ஒரு பெருசாக தெரியல. அண்ட் ஸ்கூல்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா அவங்கள வந்து விட்டுருவாங்க ஸ்னோவில் விளையாடுறதுக்கு. நல்ல ஸ்னோ இருக்குது இது மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேயும் விளையாட விட்டுருவாங்க. ஸோ ஸ்கூல் போகும்போதும் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல வின்டர் ஜாக்கெட் பூட்ஸ் எல்லாம் போட்டு அனுப்புறது நல்லது. எவ்வளோ விளையாட்டு பாருங்கள் ஸ்னோவில். ஸோ எங்களுக்குமே இந்த ஸ்னோ ஸ்டார்ம்ங்கிறது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். புதுசை விட இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்குமே. அண்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் தான் செம்ம விளையாட்டு அன்றைக்கி ஸ்னோ ஸ்டார்ம் வந்து அன்றைக்கி. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். அண்ட் இது உங்களுக்குமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்கும். அண்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை அகெயின் மீட் பண்ணுறோம். Until then, it's bye from us. Take care, stay safe. Bye-bye. Thank you for watching. Please make sure to hit the like button and the share button, and please make sure to hit the subscribe button. See you all in the next video. Bye bye.